ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளிக்கு பட்டாசு சிவகாசிலேருந்து ஆர்டர் போட்டிருந்தோம். இப்போ பாக்ஸ் இன்றைக்கி தான் வந்துச்சு. ஸோ நான் சாய்ராம்லாம் பாக்ஸை பிரித்து என்னென்ன பட்டாசு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபைனலாக இந்த பட்டாசை வெடிச்சும் காட்ட போகிறோம். சரி வாங்க, இன்னைக்கு என்னெல்லாம் பட்டாசு வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். அது மொத்தமாக எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பட்டாசு வெடிச்சும் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி படகு, கம்பி மத்தால், புஷ், பென்சில், பென்சில், வாட்டர் ஃபால்ஸ். இது என்னது? கிரவுண்ட் சக்கரம், தர சக்கரம், துப்பாக்கி வெடி, என்னமா? ஃப்ளவர் பாட், புஷ்பானம், என்னமா? டிம்டா என்னன்னு தெரியல. குருவி, என்னமாக்கா? பேப்பர் பாம்டா. ஒரே பேப்பரா தான் வரும். ரெண்டு பேப்பர் பாம் இருக்கு. என்னமா? தெருவே பேப்பரா போகுதுடா. அணுகுண்டு. என்னமா? அணுகுண்டு. எம்மாடி. ஆட்டோ பாம்பு குண்டு. என்னமா? 12 ஷாட்ல 2 கோலவானம். நீங்க ஆர்டர் கொடுத்தாச்சா? செல்ஃபி ஸ்டிக்காண்டா. செல்ஃபி ஸ்டிக்னு ஏதோ வெடி வந்திருக்கு. பாப்போம். சாட்டை